சிகப்பு நதியில் பனிக்குடத்திடலில் பாச பிடிப்பில் கிடந்த என்னை பூமிக்கு கிடத்தி பாலூட்டி சீராட்டி வளர்த்த அன்னையெனும் தெய்வமாய் அவள். முக சுருக்கங்கள் விழுந்த பேரழகி, நரைகள் பூத்த அழகு கிழவி, தலைமுறைகள் கடந்த ஆதித்தாய், பாட்டியெனும் தெய்வமாய் அவள். விரல் பிடித்து நடக்க பழக்கிய பால்ய காலத்து தாவணி தேவதை, என்றுமே அன்பில் நனைக்கும் அத்தையெனும் தெய்வமாய் அவள். செல்ல சண்டைகளில் குட்ட காய்ச்சலில் நெத்தி தொட்டு பார்க்க எப்போதும் என்னுடன் இருக்க ஏங்கும் அக்காவாய் தெய்வமாய் அவள். நான் எழுதிட்ட முதல் கவிதை, எழுத எழுத தீராத காதல் விதை, என் மாமருந்து, என் ஊந்துகோல், காதலியனும் தெய்வமாய் அவள். ததும்பும் அன்பை மட்டும் கொடுத்து துக்கம் துடைக்க துணையிருந்து தோல் சாயும் தனி சொர்க்கம், தோழியனும் தெய்வமாய் அவள். பெற்றோரை நினைவில் சுமந்து, கணவனை இதயத்தில் சுமந்து, குழந்தையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இவை அனைத்தும் சுகமான சுமை என சிரித்துக்கொண்டே செல்பவள்தான் பெண். அம்மாவாக, அக்காவாக, தங்கையாக, தோழியாக, ஆசிரியராக, மனைவியாக, மகளாக என ஒவ்வொரு கோணத்திலும் ஆண்களின் வாழ்வில் பயணம் செய்பவள் பெண். இந்த உலகில் நிபந்தனையற்ற அன்பையும் பாசத்தையும் பரப்பும் அனைத்து பெண்களுக்கும் வாழ்த்துக்கள். சில நேரம் புன்னகையாலே பூக்கள் தந்திடுவாள், சில நேரம் சண்டைகளாலே என்னை வென்றிடுவாள், பேசாமல் மௌனத்தினாலே மனதை சொல்லிடுவாள், இவள் சொந்தம் போதும் என்னும் எண்ணம் தந்திடுவாள். கண்ணில் அன்பை சொல்வாளே, யாரும் இல்லை இவள் போலே, துன்பம் என்னை தீண்டாமல் தாயாய் காப்பால் மண்மேலே. மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும், மங்கையராய் பிறந்ததற்கே தெய்வமாய் போற்றிட வேண்டும். பெண்மையை போற்றுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.